Assalamu alaikum viewers, welcome back to my channel. ரீசெண்டாக இந்த ஒரு ப்ராடக்டை நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். 2 days பேக் தான் எனக்கு கிடச்சிது. அதோட ஒரு ரெசிபியும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த கேக்குக்கு பேர் பஸ்பூசா. இந்த டிஷ்ஷு ஈஜிப்ட் அப்புறம் துருக்கிலையும் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டு. இது மெயினாக ரவையில் செய்கிறது. ரொம்ப நாளாக இந்த மெஷரிங் கப் தான் நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இது வந்து காப்பர் மெஷரிங் கப்ஸு வித் பிளாக் வால்நட் ஹேண்டில். இதை ரோஸ் கோல்டு மெஷரிங் கப்ஸ்னு சொல்லுவாங்க. எனக்கு ஏற்கனவே மெஷரிங் ஸ்பூன்ஸ் இருந்தனால இந்த கப்பு மட்டும்தான் நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபியூ டேஸ் பேக் தான் நான் இதை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன். விதின் 2 daysலேயே எனக்கு கிடச்சிது. இது மொத்தமாக 4 பீஸ் செட்டாக வரும். ஸ்பூன் வாங்கினீங்கன்னா அதுவும் இதே மாதிரி 4 பீஸாக தான் வரும். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த கலர் தாங்க பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு. அதுதான் நான் ரொம்ப நாள் வாங்கணும்னு நான் நினச்சேன். இதே மெஷரிங் கப்ஸ் ஹேண்டில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சிலது ஸ்டீலில் இருக்கும். ஆனால் எனக்கு இந்த பிளாக் வால்நட் ஹேண்டில் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கப்பு காப்பர் பிளேட்டடாக இருந்தாலும் இது ரொம்ப நாள் உழைக்கும். இதோட ஹேண்டலும் அதே மாதிரி ரொம்ப நாள் உழைக்கக்கூடிய டிம்பர்லேருந்து தான் செய்யப்பட்டிருக்கு. எனக்கு இந்த கப்பில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா ml and கப் மெஷர்மெண்ட்டு இந்த கப்பில் அழகாக தெளிவாக போட்டிருப்பாங்க. பேக்கிங் பண்ணுறப்பெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இங்கே சிங்கப்பூரில் ஷாப்பியில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கும் இதே மாதிரி வாங்கணும்னு தோணுச்சுன்னா நான் இதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து ரெஃபர் பண்ணிக்கலாம். கப்பு மட்டும் இல்லாமல் ஸ்பூனும் நீங்கள் வாங்க விருப்பப்படுறீங்கன்னா அதோட லிங்க்கையும் நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க அந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இங்கே நான் 1 கப் அளவுக்கு ரவா எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி கம்மியான குவான்டிட்டியில் தான் செய்கிறேன். நீங்கள் அதிகமாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட்டை நீங்கள் கூட்டிக்கலாம். இந்த ரவையை வறுக்கவோ அரைக்கவோ தேவையில்லை. இங்கே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். இது வேறு ஒன்றும் இல்லைங்க, இது ட்ரையான கோகோனட் பொடி தான். இது இல்லைன்னா கூட பரவாயில்ல. அதோட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இந்த ரெசிபிக்கு முட்டை பட்டர் ஒன்றுமே போட தேவையில்லை. இங்கே நான் 1/2 கப்புக்கும் கொஞ்சம் கூட பால் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட 3/4 கப் அளவுக்கு வரும். அதை இந்த ரவையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சர்க்கரைக்கு பதிலாக condensed மில்க் தான் இதில் சேர்த்துக்க போகிறேன். அதனால தான் பால் 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்படி நீங்கள் சர்க்கரை போட போகிறீங்கன்னா பால் 1 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஜஸ்ட்டு ரவையில் செய்கிற கேக்கு. ஆனால் இது துருக்கியில் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டு. துருக்கி மட்டும் இல்லாமல் மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரிலேயே இது நிறையா செய்வாங்க. இங்கே நான் 1/2 கப் அளவுக்கு condensed மில்க் எடுத்திருக்கேன். உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். சர்க்கரை போடுறதா இருந்தாலும் 1/2 கப்பு தான். 1/2 கப்பு அல்லது 3/4 கப்பு. இந்த அளவு வந்து 1 கப்பு ரவைக்கு தான் நான் சொல்கிறேன். அப்படி நீங்கள் 2 கப்பு ரவை யூஸ் பண்ணிங்கன்னா சர்க்கரை வந்து 1 கப்பு இல்லாட்டி 1/4 கப்பு. அது உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் மாற்றிக்கலாம். இந்த பஸ்பூசாவை டிஃப்ரெண்ட் வெர்ஷனில் செய்வாங்க. கொக்கோ பவுடர் யூஸ் பண்ணி செய்யலாம், இல்லாட்டி ஆரஞ்சு ஜூஸ் யூஸ் பண்ணி செய்யலாம், அல்லது நடுவில் க்ரீம் ஃபில்லிங் வச்சு செய்யலாம். நான் இங்கே ப்ளெயினாக தான் செய்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 1/2 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம். பால் வந்து அந்த ரவையில் நல்லா ஊறணும். அதுக்காகத்தான் 1/2 மணி நேரம் கழித்து இங்கே ஒரு கேக் டீன் எடுத்திருக்கேன். அது ஒரு பட்டரால் நல்லா க்ரீஸ் பண்ணிக்கிறேன். க்ரீஸ் பண்ணால் போதும், பேக்கிங் பேப்பர் போட தேவையில்லை. இப்போ இந்த ரவா நல்லா ஊறிடுச்சு பாலில். இப்போ இதை கேக் டின்னில் மாற்றிடலாம். இப்போ இதோட பதம் இந்த மாதிரி தான் இருக்கணும், கொஞ்சம் திக்காக. பால் அதிகமாக ஊற்றி ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ரவை போட்டு கலந்துக்குங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் கேக் ஒழுங்காக வராது. இப்போ ஜஸ்ட் மேலோட்டமாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அவனில் வச்சிடலாம். நான் ஏற்கனவே அவனை 170 டிகிரிக்கு செட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 30லேருந்து 35 நிமிஷம் வரைக்கும் ஆகும். ஒவ்வொரு அவனோட செட்டிங்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னோடய அவனில் கிட்டத்தட்ட 20 நிமிஷம் தான் ஆணுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஃபோக்கால் நடுவில் கொத்தி பார்த்தா நல்லா வெந்துருச்சு. கேக் அவனில் ரெடி ஆகிட்டு இருக்கிற டைம்லேயே சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கிட்டேன். 1.5 கப் அளவுக்கு தண்ணி, 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை, அதை நல்லா கொதிக்க வச்சு இப்போ இதில் ஊற்றிக்கலாம். எந்த நூல் பதமும் வர தேவையில்லை, கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்தாலே போதும். இந்த பாகோட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கிட்டேன். ரோஸ் வாட்டர் இல்லாமல் நீங்கள் ஆரஞ்சு ஜூஸ் இதில் சேர்த்துக்கலாம். கேக் நல்லா ஆரஞ்சு ஃப்ளேவரில் வரும். அப்படி உங்களுக்கு வெவ்வேறு எசன்ஸில் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். பைனாப்பிள் எசன்ஸ், ஸ்ட்ராபெரி எசன்ஸ், இந்த மாதிரி. சர்க்கரை பாகை ஊற்றின உடனேயே 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் வெளியே வச்சுருக்கணும். ஏன்னா இந்த கேக்கு சர்க்கரை பாகோட நல்லா சோக் ஆகணும். நல்லா ஊறினதுக்கப்புறம் நீங்கள் வெட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் சர்க்கரை பாகெலாம் நல்லா ரவையில் சோக் ஆயிடுச்சு. இங்கே நான் கொஞ்சோண்டு பிஸ்தா எடுத்து நல்லா நுணுக்கிக்கிட்டேன். அதை இப்போ மேலே கார்னிஷ் பண்ணிக்கிறேன். ஆல்மண்ட்ஸ் அல்லது கேஷ்யூ நட்லேயும் நீங்கள் கார்னிஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஸ்லைஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வெட்டும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சுங்க. இந்த ரெசிபியை பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ஸ் தான் இதில் சேர்த்துக்கிட்டேன். முட்டை, பட்டரு, க்ரீமு எதுவுமே தேவையில்லை. ரவை, பால் இருந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு. நீங்கள் எந்த வித ஃபெஸ்டிவ் சீசன்லேயும் இதை செஞ்சு அசத்தலாம். இல்லை உங்களுக்கு வீட்டில் டக்குன்னு ஸ்வீட்டு செஞ்சு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இதை நீங்கள் குயிக்காக ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.